அனைத்து ஆடியோ டெக்னீஷியனுக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்த் போடுறேன். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு ஆம்பு 5.1 ஆம்பு. நான் இதை செஞ்சு கொடுத்து ஒரு 8 வருஷம் இருக்கும். ஒயரிங் கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது அந்த காலகட்டத்தில் இதுதான் ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. நான் எப்பவுமே அந்த ஒயரிங் கொஞ்சம் ஃபினிஷிங்காக எனக்கு வராது. ஆனால் வந்து ஹம்மிங்கும் இஸ்ஸும் இல்லாமல் செட்டு வந்து ஆனில் தான் இருக்குது. உங்களுக்கு என்ன சவுண்டு கேட்குதா பாருங்கள். இஸ்ஸு ஹம்மிங் எதுனாச்சும் வருதான்னு பாருங்கள். ஏன்னா வெளியே இருக்கிற சவுண்டு வேணால் இங்கே வரலாம். செட்டு வந்து ஆனில் தான் இருக்குது. இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இது வந்து V10 பிக் ப்ரோ போட்டுக்கிறேன். இந்த போர்டு எதுக்காக போட்டோன்னா, அவர் வந்து ஏதோ ஒன்று வித்தியாசமாக பண்ணி கொடுங்கனாரு. வித்தியாசமாக எதுவும் பண்ண முடியாது. இருக்கிற 6 சேனலில் என்ன போய் வித்தியாசம் பண்ண முடியும்? 2 லெஃப்ட் ரைட்டு, 2 சரவுண்டு, ஒரு சென்ட்ரு, ஒரு சப்பு. இதில் வந்து நம்ம என்ன நீங்கள் வித்தியாசமாக பண்ண முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. அதாவது ஒரு லெஃப்ட் ரைட்டில் ஒரு ட்ரிபிள் கிளியராக வர மாதிரி கொடுக்கலாம், இல்லை பேஸ் கிளியராக வர மாதிரி கொடுக்கலாம், இல்லை வாய்ஸ் கிளியராக வர மாதிரி கொடுக்கலாம். ஒரு சரவுண்டில் வாய்ஸ் நல்லா உள்ளே போன மாதிரி கொடுக்கலாம். கொஞ்சம் மியூசிக் அப்பப்போ திடீர்னு வர மாதிரி அந்த ஃப்ரீக்வன்சி கரெக்ட் பண்ணி நம்ம அந்த மாதிரி வேணால் கொடுக்கலாம். மற்றபடி இதில் எந்த ஒரு வித்தியாசமும் நம்ம பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம புதுசாக போடுறோம். புதுசாக போடும்போது ஐசினால் உங்களுக்கு ஒரு ப்ரோலாஜிக் போர்டு வந்து புதுசாக மார்க்கெட்டுக்கு விட்றோன்னா, அந்த ஐசியும் அதனோட சர்க்கியூட் லைட்டாக சேஞ்ச் பண்ணும்போது அந்த குவாலிட்டி கொஞ்சம் உங்களுக்கு அது புதுசாக இருக்கும். எனக்கு இதில் எதுவுமே இந்த செட்டில் எதுவுமே புதுசாக கிடையாது, எல்லாமே பழசு தான். இப்போ ஒரு 15 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறத தான் இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொன்னது தான். இன்றைக்கி நம்ம கேட்டுட்டு இருக்கிற சரவுண்டு வந்து எலக்ட்ரோ இண்டியா புக்கில் வந்தது. அது நான் அந்த JRC 4558 போட்டிருந்தேன். அதில் இருந்த சர்க்கியூட் தான் அதை வந்து பேஸ் பண்ணி தான் இப்போ இன்றைக்கி எந்த இதில் வேணாலும் போடுறோம், எந்த ஐசியில் வேணாலும், எந்த டிரான்சிஸ்டரில் வேணாலும் நம்ம போட முடியுது. ஆனால் வந்து அவங்களாம் 1983 அந்த சரவுண்டை கேட்டாங்க. நம்ம எவ்வளோ நாள் கழிச்சு இன்றைக்கி நம்ம அதை தான் கேட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் இதில் எதுவுமே ஆடியோவில் ஒரு லெஃப்ட் ரைட்டை கொண்டு போய் நம்ம எந்த ஒரு இதுவுமே பிரிக்க முடியாமல் இப்படி தான் அங்கே பாட்டே கேட்டுட்ருக்குறோம் இன்றைக்கி காலகட்டங்களுக்கு. இருந்தாலும் அதில் எதுனாச்சு சின்ன சேஞ்சஸ் பண்ண முடியுமா அப்படின்றது தான் நம்மளோட இது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்ன ஆல்ட்ரேஷன் கேட்டிருந்தாங்க. 2-3 பேர் எதுனாச்சும் ஆல்ட்ரு பண்ண முடியுமானா ஆல்ட்ரு பண்ணலாம். இந்த இடத்துல பாருங்கள் 3K3 போட்டிருக்கோம். நான் எடுத்துகிட்டு 102 போட்டுருக்கேன். இங்கே ஒன்றும் பாருங்கள், இந்த இடத்துல ஒன்றும் பாக்ஸ் டைப் எடுத்துகிட்டு நான் வந்து க்ரீனு வரதில் அந்த செராமிக் இதில் போட்டிருக்கிறேன். இதை 2 இது போட்டிருக்கேன். 102 போட்டிருக்கிறேன் நான். இந்த இடத்துல 102 போட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து கிளியரன்ஸுக்காக, இது கொஞ்சம் கிளியரன்ஸ் வரணுன்றதுக்காக என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு அதாவது இந்த இடம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து 100K ரெசன்ஸ் போட்டிருக்கோம். அது மேலேயே பாருங்கள் ஒரு 47K அடிச்சிருப்பேன். அதேமாதிரி இந்தாண்ட பாருங்கள், இந்தாண்ட 0 ohms பக்கத்தில் இந்த ரெசன்ஸு 100Kக்கு மேலே அப்படியே ஒரு 47K அடிச்சிருக்கிறேன். இது 2 தான் ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 33K இந்த ரெசன்ஸ் இந்த இடத்துல ஒன்று இருக்கும். இந்த பாக்ஸ் டைப்புக்கு பக்கத்தில் பாருங்கள், இந்த இடம் பார்த்துக்கோங்க. இந்த ரெசன்ஸை எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து 56K 2 ரெசன்ஸ் போட்டு இங்கே வந்து இன்புட்டை வந்து மோனோ பண்ணிட்டேன். இதிலேருந்து எடுத்து 2 ஒயர் எடுத்து வந்து நேராக ஆடியோ லெஃப்ட் ரைட் அவுட்டில் கொண்டு வந்து அடிச்சிருக்கேன். இந்த பின்னில் வந்து அடிச்சிருக்கிறேன். லெஃப்ட் ரைட்டோட பின்னில் கொண்டு வந்து இங்கே அடிச்சிருக்கிறேன். இதுதான். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஒரு 0 ohms இருக்குது. இந்த பாக்ஸுக்கு பக்கத்தில் இந்த பாக்ஸுக்கு பக்கத்தில் பாருங்கள் ஒரு 0 ohms இருக்குது. அது பக்கத்தில் இருக்கிற ரெசன்ஸை வந்து 56K மாற்றிட்டேன். இது இந்த செட்டுக்காக. ஏன்னா இது வந்து 24 வோல்ட் தான் இருக்குது. இந்த வோல்ட்டுக்காக அது எப்படி பாடணுன்றதுக்காக நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் வந்து V10 பிக் ப்ரோ வாங்கியிருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி கூட நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போ நான் சொன்ன வேல்யூலாம் சேஞ்ச் பண்ணி அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியோ இல்லை லோ பண்ணியோ, அதாவது ஹை என்ன ஒரு 56K இந்த இடத்துல அந்த 2 ரெசன்ஸ் போட்டு மோனோ பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த இடத்துல ஒரு 56K இந்த இடத்துல ஒன்று போட்டிருக்கேன். அந்த 0 ohms பக்கத்தில் அந்த ரெசன்ஸை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதாவது 68K 100K அந்த மாதிரி போட்டு இந்த இடத்துலையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம், லோ கூட பண்ணலாம். அதாவது ஒரு 15K வரைக்கும் லோ பண்ணிக்கலாம். 56K இந்த இடத்துல 2 போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், 56K 2 ரெசன்ஸ் போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள் 56K 2 ரெசன்ஸ் போட்டிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் 2 ரெசன்ஸையும் வந்து 15K மாற்றியும் நீங்கள் இது பண்ணலாம். இந்த ஆடியோ வந்து நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நான் ப்ளே பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்கள்.
ஆடியோ ரிசல்ட் என்னன்றது சொல்லுங்கள். நிறையா பேர் கேட்பீங்க, ஆனால் என்னென்னா 24 வோல்ட்டு தான் போட்டிருக்குன்னு. இந்த ஐசி அப்போ வந்து ஐசி இது வந்து லெஃப்ட் ரைட்டுக்கு 4191, அப்புறம் வந்து சரவுண்டுக்கும் 4191, சப்புக்கு வந்து மோனோ பண்ணது 4191 போட்டு, இது வந்து ஹைடெக்குன்னு நினைக்கிறேன் இந்த போர்டு. இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 2030 சிங்கிள் சப்ளை. பாருங்கள், சப்ளை வோல்டேஜ் இங்கே எடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். சிங்கிள் சப்ளை இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துருக்குறோம். இந்த இதை வந்து எதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோன்னா, இந்த 3 ஈசி வச்சுக்கிட்டே நிறையா பேர் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அது ஒரு பக்கம் 4 இன்ச்சு சென்டருக்கு ஒரு பக்கமும் ஒரு பக்கம் சப்புக்கு, அந்த மாதிரி நான் எப்போவுமே எடுக்கிறது கிடையாது. நான் இந்த மாதிரி தான் வேலை செய்வேன். ஆனால் சென்ட்ரு சேனலுக்கு போதும், அந்த 2030 2 போட்டு மோனோ பண்ணது போதும். ஏன்னா இது 3 ஐசி போட்டு நம்ம அப்போ பண்ணது, இப்போ இல்லை, ஒரு 8 வருஷம் to 9 வருஷத்துக்கு முன்னாடி இது இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கிறோம். நான் இப்போ உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நிறையா பேர் கேட்குறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் ஆம்பியர் வேணும்ல அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு கோர் தான் போட்டிருக்கு. இது வந்து டைப் 3ல் 2.5 இன்ச்சு தான் போட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் 24024 வெறும் 5 ஆம்ஸ் தான். இது வந்து மார்க்கெட் டிரான்ஸ்ஃபார்மர் தான், நான் வைண்டிங் பண்ணி போட கிடையாது. அந்த டைமில் அவங்க என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததை வச்சு நான் இந்த செட்டை வந்து நான் வந்து செஞ்சுருக்கிறேன். சரி, இப்போ கொண்டு வந்து கொடுத்தாங்க, அந்த பென்ட்ரைவ் போர்டு மாற்றி தர சொன்னாங்க. அதனால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பென்ட்ரைவ் போர்டு ஒன்று வாங்கி மாற்றிட்டு இது வந்து கண்ட்ரோல்லாம் இது பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு செஞ்சு கொடுக்க சொல்லி அவர் ஒரு 2-3 மாதமாக சொல்லிகிட்டே இருந்தார். சரி எடுத்துகிட்டு வாங்க, கடை திறந்துட்டீங்க, வீடியோ பார்த்தேன் அப்படின்னாங்க. வெளியில் வேறு வண்டி சவுண்டு வேறு, அதனால் வந்து கடை திறந்துட்டீங்க, அது மட்டும் எனக்கு அவசரம் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரி வாங்கண்ணா நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதனால் இது கொண்டு வந்து கொடுத்தாரு. இந்த போர்டு அது நம்மளுக்கும் இந்த ஒரு போர்டை போட்டு ஒரு வீடியோ போடணுன்னு நிறையா பேர் கேட்டுட்டு வேறு இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் நான் ப்ளே பண்ணுறேன், பாருங்கள். அதேமாதிரி இப்போ இந்த இது நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணது எப்படி பாடுன்னு கேட்டிங்கன்னா, இது வால்யூமு பேஸு. இந்த பேஸ் வந்து லெஃப்ட் ரைட்டுக்கும் சப்புக்கும் வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த சப்புக்கும் இந்த லெஃப்ட் ரைட்டுக்கும் வேலை செய்யும் இந்த ஒரே பேஸு. ஏன்னா வந்து பிடியோட அவுட்டில் தான் நம்ம வந்து அந்த சப்புக்கு போகிற லைனை வந்து கட் அடித்து நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த இடத்துல இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம்ல, இந்த லைனு லெஃப்ட் ரைட் அவுட்டில் தான் இங்கே வந்து மோனோ பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த இருக்கிற ரெசன்ஸை எடுத்துகிட்டு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது எதுக்காக இப்படி கொடுத்துருக்குறேன் அப்படின்னா, சப்பில் வந்து லைட்டாக பேஸு கம்மி பண்ணால் வால்யூமை கம்மி பண்ணணும். நான் வால்யூமே கம்மி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கஸ்டமர் வந்து இந்த வால்யூமே இப்படி கம்மி பண்ணாமல் எவ்வளோ பேஸ் உதறதோ அதை மட்டும் கட் பண்ணிக்கணும். அதுக்காக செட்டு வந்து ஆனில் தான் இருக்குது. நான் இப்போ ப்ளே பண்ணுறேன், பாருங்கள். லெஃப்ட் ரைட் வால்யூம் வைக்கிறேங்க. சரவுண்டு கொஞ்சம் வச்சுக்கலாம். சப்பு வச்சுருக்கிறேன், பேஸ் வைக்கிறேன். ஹெட்செட் போட்டுக்கோங்க, ஹெட்செட் போட்டு கேளுங்க எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. சப்பு பாக்ஸு வெளியே வச்சுருக்கிறேன். நான் இன்னொரு பாட்டு ப்ளே பண்ணுறேங்க.
இப்போ வந்து லெஃப்ட் ரைட்டும் சப்பு மட்டும் வச்சு கேட்போம். ஹெட்செட் போட்டு கேளுங்க. இப்போ எஃப்ஐடி கேட்டிங்க. இது வந்து நான் சப்பு பாக்ஸு எப்போவுமே நான் வெளியே வச்சு தான் ஓப்பனில் வச்சு தான் போட்டு காட்டுவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து கஸ்டமர் நம்ம வீட்டில் வந்து ஒரு அக்கோஸ்டிக் போட்டு அது போட்டு இது போட்டு நான் இங்கே வந்து நான் ஒரு குவாலிட்டி காட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த மாதிரி அவங்க வீட்டில் அமையுமா அப்படின்றது எனக்கு தெரியாது. இது நிறையா பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். என்னோடய நண்பர்களுக்கு நிறையா பேருக்கு சொல்லுவேன். எப்போவுமே வெளியே வச்சு ஓப்பனில் கொஞ்சம் தூரம் போய் எல்லாம் வீடியோ எடுத்து இந்த மாதிரி கஸ்டமருக்கு அனுப்பிவிட்டு கூட நீங்கள் வந்து செட்டு வந்து ஆர்டர் எடுங்கலாம் நான் நிறையா நண்பர்களுக்கு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ 4-5 வருஷமாக எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, எப்போவுமே சப்வூஃபர் பாக்ஸை வந்து நம்ம வெளியே வச்சு ஒரு குவாலிட்டியை காட்டணும்னா மட்டும்தான். ஏன்னா வந்து கடைக்குள்ளார வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு குவாலிட்டியை காட்டும்போது அதில் வந்து நீங்கள் எந்த இதுவுமே, ஏன்னா கஸ்டமர் வீட்டுக்கு போகும்போது அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்கல்ல, இங்கே வந்து ஒரு 70% 80% காட்டி அவங்கள திருப்திப்படுத்தினாவே அவங்க வீட்டுக்கு போனவொன்னே ஒரு 100% ஆயிரும் அவங்களுக்கு. நான் இங்கே 100% குவாலிட்டி காட்டி வீட்டுக்குள்ளே எந்த ஒரு காற்று கீத்து எதுவும் வராமல் கப்புன்னு அடைச்சி பாருங்கள். நான் ஓப்பனில் தான் இருக்கிறேன். வண்டி போகிற சவுண்டு, வெளியில் இருக்கிற சவுண்டெலாம் உங்களுக்கு கேட்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுவேன். அவங்க வீட்டுக்கு போய் கேட்கும்போது சூப்பராக இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் அவங்க கடையில் கேட்டதை விட என் வீட்டில் வந்து கேட்கும்போது அட்டகாசமாக இருக்குது அப்படின்வாங்க. ஏன்னா இதை நான் வெளியே ஓப்பனில் வச்சு தான் நான் இப்போ இல்லை, ஒரு 10 வருஷமாகவே நான் சப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஓப்பனில் வச்சு தான் செக் பண்ணுவேன். இது வந்து எனக்கு ஆடியோ லேப்னு ஒருத்தர் என்னோடய நண்பர் இங்கே சேலத்தில், அவரும் போட்டு போகிறவர் தான். அவர் தான் என்கிட்ட சொன்னார். நான் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேபிளுக்கு அடியில் ஒரு பாக்ஸை வச்சுக்கிட்டு அப்படி தான் வச்சு செக் பண்ணிகிட்டு இருந்தேன் சப்வூஃபர் பாக்ஸ். அவர் தான் வந்துட்டு என்னன்னாருன்னா, நீங்கள் சிறந்த வேலைக்காரர் தான் இல்லைன்னுலாம் சொல்ல, என்றைக்கு நீங்கள் வெளியே பாக்ஸ் வச்சு ஒரு பேஸ் காட்டுறீங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் சிறந்த வேலைக்காரர். எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் உங்களை சிறந்த வேலைக்காரராக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆடியோவில் பாஸ்ன்ட்டு அவர் என்னோடய நண்பர், அவர் என்னோடய வயசு அதிகம் அண்ணன், அவர் வந்து எனக்கு வந்து சொல்லிட்டு போனார். அந்த ஒரு காரணத்தினால என்ன பண்ணேன்னா, அந்த டிஎஸ்பி சப்பு நீங்கள் இப்போ கேட்டுட்ருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சப்பு போட்டிருந்தேன். அந்த சப்பு போர்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் காப்பி பண்ணியிருப்பாங்க. அந்த சப்பு போர்டை ஏகப்பட்ட பேர் காப்பி பண்ணியிருப்பாங்க. அந்த போர்டு இன்றைக்கும் வந்துட்டுருக்குது, எல்லா கலர்லேயும் வந்துட்டுருக்குது அந்த போர்டு. அந்த சப்பு போர்டை வந்து இந்த பாக்ஸுக்கு தான் நான் வந்து மேட்ச் பண்ணேன். இந்த சப்பு பாக்ஸுக்கு தான். இது நிறையா பேருக்கு தெரியும். நான் நிறையா யூடியூப் சேனல்ஸுக்கும் இந்த சப்பு பாக்ஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். பாக்ஸ் செய்கிற வரையும் நான் ஜாயின் பண்ணி விட்டுருக்குறேன். நிறையா சேனல், இன்றைக்கி எத்தனை சேனல் இங்கே இருக்காங்களோ என்கிட்ட பழகிட்டு இருக்கிறவங்கள சொல்கிறேன், எல்லாரையும் சொல்ல. என்கிட்ட பழகிட்டு இருக்கிறவங்க அனைவருக்குமே இந்த பாக்ஸை ரெக்கமெண்ட் பண்ணதே நான் தான். கஸ்டமருக்கும் இதுதான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாக்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ஓப்பனில் வச்சிங்கன்னாவே பேஸ் வரும். சப்புக்கு வந்து அது போட்டிங்க நல்லாயிருக்கும். அதில் வந்து 1200 கேபிட்டல் தான் போட்டிருக்கிறேன். கேபிட்டல் கம்பெனி தான் போட்டிருக்கேன் அதில் ஊஃபரு. அந்த பாக்ஸை வச்சு தான் நான் வந்து டிஎஸ்பி சப்பு, அதுக்கு முன்னாடி சப்பு போர்டு, இந்த பாக்ஸை வச்சு தான் நான் மேட்ச் பண்ணேன்னு. நான் இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டிஎஸ்பி சப்பு போர்டு இல்லை கிராண்டு சப்பு எது போட்டிங்கனாலும் அட்டகாசமாக மேட்ச் ஆகிரும். நான் இப்படி தான் ஓப்பனில் வச்சு செக் பண்ணுவேன். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் பாருங்கள், ஒயிட் கோடு தெரியும்னு நினைக்கிறேன், அங்கே தான் தூக்கி வைப்பேன். கஸ்டமர் வரும்போது ரோட்டில் தான் வச்சு தான் சப்வூஃபர் எப்போவுமே செக் பண்ணி காட்டுவேன். ஏன்னா அவங்கள கொஞ்சம் தூரம் போய் கூட கேட்டு பாருங்கள் அப்படின்னுவேன். ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு 100% திருப்தியாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆல்ட்ரேஷன்லாம் சொல்லியிருக்கிறவங்களுக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், இந்த ஆல்ட்ரெலாம் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த போர்டு வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தெரியும். முன்னே கை வெளிச்சத்தில் மறைஞ்சிருச்சு அது. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிற
0 ohmஸுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெசிஸ்டன்ஸு, இந்த ரெசிஸ்டன்ஸ் 56க்கு இருங்க. இந்த ஆட்டோ போகட்டும், ஆட்டோ சவுண்டு கேட்குது. இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சால்ட் அடிச்சிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். லெஃப்ட் ரைட்டோட அவுட்டு இதை எடுத்துகிட்டு போய் தான் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த இடத்துல இந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு, இந்த பாக்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு இந்த இடத்துல பாருங்கள் 2 ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா முறுக்கி அந்த ஒரு பக்கம் இருக்கிறத வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் ஹோல்ஸில் விட்டு பின்பக்கம் சால்ட் அடிச்சிருக்கிறேன். நான் இதை பின்பக்கமே ஆல்ட்ரு பண்ணி காட்டலாம், உங்களுக்கு புரியாதுன்றதுக்காக தான். மேலேன்னா ஏன்னா நானும் வந்து படிக்காதவன், நிறைய விஷயத்தை இப்படி தான் பொம்மை பார்த்து தான் தெரிஞ்சுக்குவேன். நிறைய விஷயத்த நான் வேலை கற்றுக்கும் போது சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எல்லா விஷயங்களும் பண்ணுறோம். ஆனால் ஆரம்பத்தில் வந்து எனக்கு வந்து ஐசியை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஸ்டிமாட்டிக்காக வரைஞ்சி காட்டுவாங்க, அந்த முக்கோணமாக இருக்கும். அந்த மாதிரி வரைஞ்சி என்ன பிசிபிக்காரங்க அந்த மாதிரி எனக்கு சர்க்யூட் கொண்டு வந்து கொடுங்கணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஐசியாக வரைவேன். அப்போ வந்து எனக்கு ஏன்னா இதை வந்து ஒன்றுன்னா நம்ம தெரிஞ்சிக்கும் போது தான் அதில் உள்ளே போய் நம்மளாக கற்றுக்கணும். எல்லா விஷயத்தையுமே இங்கே வந்து ஈஸியாக எந்த ஒரு விஷயத்தையுமே யாருமே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துடவே மாட்டாங்க. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் நானே கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னா, நான் சொல்லிக் கொடுக்குறதே உங்கள் லைஃப்பில் நீங்கள் செய்கிற செட்டில் அமையன்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா இங்கே பாருங்கள், டிரான்ஸ்ஃபார்மர் மாறுது, வோல்ட்டு மாறும், இந்த ஒரிஜினல் ஐசி இருக்கிறது இங்கே மாறும், இந்த போர்டு மாறும். இல்லை இந்த போர்டு இதே போர்டு நீங்கள் வாங்கி போட்டிங்கனாலும் நீங்கள் டோட்டலாக இங்கே போகும்போது இங்கே மாறிடும். ஒவ்வொருத்தர் கேட்குறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் வந்து நான் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் போட்டுக்கிறேன், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் போட்டுக்கிறேன், வோல்ட்டு ஆம்பியர் இதெல்லாம் கேட்குறாங்க. அதாவது இந்த எனக்கு காலையில் கூட ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. ஆனால் நான் இந்த மாதிரி IRF 250 போட்டிருக்கிறேன், அதுக்கு என்ன வோல்ட்டு கொடுக்குறது அப்படின்ட்டு. அது வந்து போர்டுக்காரங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த வோல்ட்டு கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்து 40 வோல்ட்டு 45 வோல்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க ஒருத்தர் அப்படின்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 போர்டு கூட சேரும்போது தான் நீங்கள் அந்த வோல்ட்டு கணக்கு வச்சுக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு சப்புக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு இப்போ ஒரு மகாராஜா போர்டோ, ஒரு மேக்சின் போர்டோ, இல்லை ஒரு இந்த பீஸ்ட்டு, அசோக்கு, இந்த மாதிரி ஒரு போர்டெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தான் 45 வோல்ட்டு கொடுக்க சொல்லிக்கிறாங்களா அப்படின்ட்டு 3030 ரெடி பண்ணி டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு 12 ஆம்ஸு டைப் 16ல் ஒரு 15 ஆம்ஸ் போகுமா, நல்லா இவ்வளோ ஹைட்டுக்கு நல்லா ஹைட்டாக வர மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைண்டிங் பண்ணி அந்த ஒரு போர்டு கொடுத்தா கண்டிப்பாக தாங்காது. இது நிறையா விஷயம் இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வேலை கற்றுக்கிறவங்களுக்கு புரியறதே இல்லை நம்ம என்ன சொல்கிறோன்ட்டு. ஏன்னா அதில் 45 வோல்ட்டு மென்ஷன் பண்ணிதுன்னா அது டிசின்னு அர்த்தம். டிசி வந்து 45 வோல்ட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 3030 கொடுத்து ரெட்டிஃபையர் பண்ணால் அந்த வோல்ட்டு வந்துடும் அப்படின்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு பண்ணுறாங்க. ஆனால் அது கரெக்டு. ஆனால் வந்து அது கூட வந்து நீங்கள் இத்தனை போர்டும் வச்சிங்கன்னா தான் அது ஈக்குவலாக ஆகும். நீங்கள் வந்து அந்த ஒரு போர்டுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு ஒரு சப் ஆம்பு மட்டும் இந்த மாதிரி ஒரு கேபினட்டை போட்டு ஒரே ஒரு சப் வால்யூம் வச்சு அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு நிறையா பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது அது கேட்கும்போது. ஏன் இவங்கெல்லாம் இவ்வளோ அறியாமையில் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்ட்டு. அதாவது போர்டு மேனுஃபேக்சர் சொல்கிறது வந்து நீங்கள் எப்படியோ ஒரு சப்பு போர்டு வாங்கி அதுக்கு முன்னாடி ஒரு லெஃப்ட் ரைட்டு 2 சரவுண்டு ஒரு சென்டருக்கு நீங்கள் ஆல்ரெடி போர்டு யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த போர்டு கூட இந்த போர்டை வச்சுக்கோங்கன்னு சொல்லி தான் அவங்க அந்த வோல்ட் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது அதுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க அதை புரிஞ்சிக்கிறதே இல்லை. அப்புறம் வந்து கேள்வி எங்கிட்டயே என்ன திருப்பி கேட்குறாங்கன்னா, சரிங்க சார் நான் டேட்டா ஷீட்டை படித்தேன், அது வந்து என்ன சார் 200 வோல்ட்டுக்கு மேலே போட்டிருக்குது, 30 வோல்ட்டு கொடுத்தா பிச்சுட்டு போயிடுதெல்லாம் கேட்குறாங்க. ஏங்க ஒரு விஷயம் என்னென்னா, அது வந்து நீங்கள் 250 வோல்ட் எடுக்கிறதா கூட இருக்கலாம், 220 வோல்ட் எடுக்கிறதாவும் இருக்கலாம், இல்லை 150 வோல்ட்டை எடுக்கிறதா கூட இருக்கலாம், இல்லை 100 வோல்ட்டு கூட எடுக்கட்டும். ஆனால் வந்து அதில் இருக்கிற விஷயம் என்னென்னா, அந்த அவுட்புட் டிரான்சிஸ்டனுடைய வோல்ட்டை வந்து எது தீர்மானிக்கும்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற டிரைவர் ஸ்டேஜ் தான் தீர்மானிக்கும். அந்த டிரைவர் ஸ்டேஜை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு போர்டு மேனுஃபேக்சரும் பண்ணுறாங்க. அது வந்து சில பேருக்கு புரியறதே இல்லை. அது போய் டேட்டா ஷீட் எடுத்து பார்க்குறது, டேட்டா ஷீட் எடுத்து பார்த்து இதில் வந்து 100 வோல்ட்டு போட்டிருக்கு, இதுவும் 90 வோல்ட்டு போட்டிருக்கு, இது வந்து இந்த வோல்ட்டு கொடுத்தா ஏன் வரல, அந்த போர்டு சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. IRF 250 ஒருத்தர் போட்டிருக்காரு, அந்த போர்டு சரியில்லை. IRF 150 போட்டிருக்காரு, அந்த போர்டுக்கு நிற்க மாட்டேது. IGBT ஒருத்தர் போட்டிருக்காரு, அது நிற்க மாட்டேது. அப்படிலாம் காரணமே கிடையாது. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்றதை நீங்கள் வந்து கவனிக்கணும். அது வந்து ஒரு சப்புக்காக கொடுத்துருக்குறாங்கன்னா நீங்கள் தனியாக ஒரு சப்புக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு போட்டிங்கன்னா அது செட் ஆகவே ஆகாது. இதுதான் என்னோடது. வீடியோ வேறு லென்த்தாக போட்டிருக்கு. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைமே நான் இந்த ஒரு செட்டு இப்போ ஒன்று காட்டினேன் பாருங்கள், நான் மறுபடியும் காட்டுறேன். இந்த செட்டு எனக்கே அர்ஜென்ட் வேலை இருந்ததுனால கார்த்தி
செல்ஃபி ஆடியோ கார்த்திகிட்ட சொல்லி தான் நான் வந்து அந்த செட்டுக்கு வயரிங் பண்ணேன். வயரிங் மட்டும் பண்ணி கொடுங்க, இந்த செட்டுக்கு வயரிங் மட்டும் பண்ணி கொடுங்க, நான் எதுவுமே ஆடியோ எதுவும் செக் பண்ண வேணாம், இன்னும் இது செக் பண்ணல, ஆடியோலாம் எதுவுமே செக் பண்ணாமல் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்க. பாருங்கள் வயர்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி நிற்கிது வேலை, இந்த கண்டிஷனில் எனக்கு கொடுத்துருங்க, நான் மீதெல்லாம் பார்த்துக்கிறேன், எனக்கு வயரிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதேமாதிரி கொஞ்சம் நீட்னஸாக இருக்கும். கார்த்தி வயரிங் பண்ண அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதனால் கார்த்திகிட்ட சொல்லி அவரும் கொஞ்சம் வேலை பிஸி இருந்தாலும் எனக்காக ஒரு 2 செட்டு மட்டும் பண்ணி கொடுங்க வயரிங்க. மீதி போர்டு ஆல்ட்ரு மேட்ச் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இந்த இந்த பொருளெல்லாம் கொடுத்தாருன்னா எனக்கு வயரிங் பண்ணி எடுத்து வந்து கொடுத்துருங்க. அது ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கண்ணே. அவர் தான் இந்த ஹெல்ப் பண்ண. அப்படி ரொம்ப தேங்க்ஸ் கார்த்தி. ஏன்னா வண்டி வேலை போர்டு வேலையும் வச்சுக்கிட்டு வண்டி வேலை செய்கிறது ரொம்ப சிரமம். உங்களுக்கும் நிறைய பேருக்கு நான் சொல்கிற விஷயமே அதுதான். எந்த வேலையை செஞ்சீங்கன்னாலும் யார் சொல்லி கொடுக்குறாங்கனாலும் அது அப்படியே நடந்துடாது. அது நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்த் போர்ட் சரவணன். அனைத்து ஆடியோ டெக்னீஷியனும் வணக்கம்.